தம்பி நான் கிளம்புறேன், கணக்கு முடிச்சுட்டு கிளம்புறியா? சரிண்ணே. கையில் என்ன இது? உருளைக்கிழங்கு சிப்ஸ்டா. இது உருளைக்கிழங்கு சிப்ஸா? நேற்று வாங்கிட்டு போனீங்க. அந்த கொடுமையாண்டா கேட்குற. நேற்று நம்ம கடையில் ஒரு பையன் உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிட்டுருந்தானா, அந்த சிப்ஸ் நம்ம புள்ளிக்கு ரொம்ப பிடிக்குமேன்னு சொல்லிட்டு ஆசையாக வாங்கிட்டு போனோம்டா. அப்போ அந்த சிப்ஸில் அவன் கை கூட வைக்கலடா. அதுக்குள்ளே என் பொண்டாட்டி இருக்காளே, காலிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என் புள்ளி என்னென்னலாம் தப்பு பண்ணானோ அதெல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு சொன்னோனோ. எனக்கு எங்கடா என் புள்ள கெட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு அவனை திட்டி ஒரு அடி வேற வச்சுட்டுனா. அதனால அவன் கோச்சின்னு போய் பார்த்துட்டான். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுடா. அவன் 2 பேருக்கு போதுதான். அவன் தப்பு பண்ணும்போது தட்டி கேட்டிருந்தா இவ்வளவு பேர் பிரச்சனை இருக்காது. அதை விட்டுட்டு அப்பா வரட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு நம்ம வரத்துக்கு முன்னாடி நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடறான். ஒன்று அவர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறான், இல்லைன்னா அவர் வரத்துக்கு முன்னாடி நம்ம தூங்கணும்னு நினைக்கிறான். சரிடா, நான் நீ சீக்கிரமா வீட்டுக்கு போறேன், இல்லைன்னா என் பையன் சீக்கிரமா தூங்கிடுவான். சரியா? நீயும் கிளம்பு. சரிங்கண்ணே. ஆனா ஒண்ணுடா, நம்ம அப்பனுனா நம்ம பார்வைக்கு ஏன் வில்லனா தெரிஞ்சாங்கன்னு இப்ப புரியுதுடா.